வெல்கம் டு VEL'S சேனல். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஒரு டாப் லோட் வாஷிங் மிஷின் எல்ஜியில் தான் பார்க்க போகிறோம். இதோட கெப்பாசிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா 7 kg பார்த்தீங்கன்னா தாராளமாக ஒரு 4 பேர் இருக்க ஃபேமிலிக்கு வந்து இந்த 7 kg வந்து போதுமானதாக இருக்கும். இப்போ இதுக்குள்ளே போய்ட்டு இதோட ஃபீச்சர்ஸ் என்ன, அந்த ஸ்பெசிஃபிகேஷன் என்னென்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா இதுக்குள்ளேயே உங்களுக்கு தேவையான எல்லா கைடும் கொடுத்துருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் டியூப் அந்த பாக்ஸு எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இது மற்ற வாஷிங் மிஷினுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, இது டிஜிட்டல்னு பார்த்தீங்கன்னா நம்ம லிக்விடாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், வித் பவுடரும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ரென்னு சுப்ரீம் இந்த மாதிரி எந்த பவுடர்ஸ் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் அகெயின் இது பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 to 15 அந்த துணியில் வந்து இது அக்செப்ட் பண்ணுற அளவுக்கு இதோட கெப்பாசிட்டி இருக்குது. அகெயின் இது பார்த்தீங்கன்னா 10 years மோட்டார் வாரண்டி கொடுத்துருக்காங்க. அண்ட் 5 star ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. 5 star ரேட்டிங் எதுக்கு யூஸ் ஆகுனா நம்ம பவர் கன்சம்ஷன் அந்த மாதிரி இதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த எல்ஜி வந்து நீங்கள் அமேசான், ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்லேயோ இல்லை மற்ற ஸ்டோர்ஸ்லேயே போய் இந்த எல்ஜியோட ப்ரைஸ் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இதோட மினிமம் காஸ்ட் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 27,000 அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. உங்களுக்கு அமேசானோட லிங்க்ஸ் என்ன கூட கீழே கொடுக்குறேன், அங்கே போய் கூட செக் பண்ணாலும் செக் பண்ணிக்கோங்க. ஆனால் நம்ம டவர் விஷனில் இதோட எம்ஆர்பி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 27,990, அதாவது 27,990 ரூபாயிலேருந்து ஆஃபர் ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா 19,601 தராங்க. நீங்கள் வேறு எந்த ஷோரூமில் பார்த்தாலும் இந்த ஒரு ஆஃபர் ப்ரைஸ்க்கு கெட் பண்ண முடியாது. நம்ம டவர் விஷன் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் ஓஎம்ஆர் ரோட்டில் படூரில் ஹிந்துஸ்தான் காலேஜுக்கு நியரஸ்ட்டில் இருக்குது. அகெயின் இது பார்த்தீங்கன்னா மதுரையில் செம்மக்கல் அண்ட் ரிசர்வலைன் 2 ஏரியாஸில் இருக்குது. இதை தவிர்த்து நீங்கள் வேறு எந்த ஏரியாவில் இருந்தாலும் சரி இந்த வாஷிங் மிஷின் வந்து நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து டெலிவரி பண்ணிடுறோம். உங்களுக்கு மோர் டீட்டெயில் அபவுட் திஸ் வாஷிங் மிஷின் தெரிஞ்சுக்கணும்னா இதோட மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா T70SKSF12 இதோட மாடல் நம்பர் கொடுத்து நீங்கள் ஆன்லைன்லேயும் செக் பண்ணி பார்த்துக்கலாம், எந்த பிளாட்ஃபார்மையும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஆத்தரைஸ்டு, அதாவது இந்த நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 10 year வாரண்டி எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. உங்களுக்கு இதை விட அஃபோர்டபுளான ப்ரைஸ் வேணுனாலும் கண்டிப்பாக எங்களை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. எங்களால் எவ்வளோ அஃபோர்டபுளாக அந்த ப்ரைஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணித்தரோம். இந்த வாஷிங் மிஷின் இல்லாமல் எல்ஜி ஏகப்பட்ட ஹோம் அப்ளையன்ஸஸ் வந்து நாங்கள் வந்து சர்வீஸ் பண்ணிக்கிறோம். நீங்கள் ரெகுலராக உங்களுக்கு ஏதாவது ஹோம் அப்ளையன்ஸ் தேவை இல்லை ஹோம் அப்ளையன்ஸ் பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக எங்களை ஃபாலோ பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ரிலேட்டட் ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலோ இல்லை உங்கள்கிட்ட ஒரு வாஷிங் மிஷின் இருந்தாலோ அது ஏதாச்சும் ப்ராப்ளமோ இல்லை எனிதிங் இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.